இப்போ நம்ம இருக்கிறது வந்து இந்த டெனாக்கோ, இந்த கார்களுக்கான உதிரி பாகங்களை, குறிப்பாக இந்த ஹோசூரில் இருக்கக்கூடிய இந்த ஃபேக்டரியில வந்து கார்களுக்கான சஸ்பென்ஷன் பண்றாங்க. ஸோ கார்ல பல்வேறு விதமான உதிரி பாகங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு உதிரி பாகங்களும் வந்து வெவ்வேறு விதமான ஒலியை ஏற்படுத்தக்கூடியது. குறிப்பாக இப்போ நம்ம பார்த்துருக்கக்கூடிய சஸ்பென்ஷன் இருக்குல்ல, இந்த சஸ்பென்ஷன் வந்து என்ன பிரச்சனை வந்தா என்ன மாதிரியான ஒலியை எழுப்பும். ஸோ அதற்கு வந்து ஒரு பயிற்சி கொடுப்பதற்காக இவங்க வந்து இந்த லேபை செட் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்க இங்க பார்க்குற மாதிரி தான். இப்போ இந்த சஸ்பென்ஷன் சிஸ்டத்துல பல்வேறு விதமான உதிரி பாகங்கள் இருக்கு. இந்த உதிரி பாகங்கள்ல எந்த உதிரி பாகத்துல எந்த விதமான ஒரு ஃபாரின் பார்ட்டிகல், அதாவது வந்து பிரஷ்னுடைய பிரிசில்ஸா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு சின்ன ஒரு பெயிண்டோடைய ஒரு துகளா இருந்தாலும் சரி, ஒரு சின்ன பிளாஸ்டிக்கா இருந்தாலும் சரி, இல்ல இந்த கை உறையில் பயன்படுத்தக்கூடிய ஒரு சின்ன ஒரு நூலா இருந்தாலும் சரி, இது வந்து இந்த ஷாக் அப்சர்வரோட ஏதாவது ஒரு பாகத்துல போயிட்டு செட்டில் ஆச்சுன்னா என்ன மாதிரியான சவுண்டை கொடுக்கும். ஸோ பார்க்கலாமா? Hard mode. Swish noise. Squeak noise. Rattle noise. Creak noise. Knocking noise.